இந்தியாவில் 24 ஹவர்ஸில் என்ன நடந்துச்சு? அகமதாபாத் சண்டோலா லேக் ஏரியாவில் இல்லீகலாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பில்டிங் அண்ட் இல்லீகலாக இமிகிரண்ட் ஆன பங்களாதேஷி நேஷனல் ஸ்டே பண்ணியிருந்த ப்ராப்பர்ட்டியை போலீஸ் டெமாலிஷ் பண்ணியிருக்காங்க. வைஃபை அண்ட் இன்டர்நெட் சர்வீஸ் இல்லாமல் ஃபோனில் லைவ் டிவி, வீடியோ, ஆடியோ, டெக்ஸ்ட் மெசேஜை ரிசீவ் பண்ணுற டைரக்ட் டு மொபைல் டெக்னாலஜி ஃபோனை லாவா அண்ட் HMD லான்ச் பண்ணுறாங்க. இன்டெலிஜென்ஸ் வார்னிங் படி செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அண்ட் நான் லோக்கல் இண்டிவிஜுவல்ஸை காஷ்மீர் பள்ளத்தாக்கில் இருக்க சீப்பர் செல்ஸ் மூலமா கம்மிங் டேஸில் அட்டாக் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. தமிழ்நாட்டில் 2024ல மட்டும் 6969 போக்சோ கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட் டேட்டால மென்ஷன் பண்ணிருக்காங்க. NCERT கிளாஸ் 7 சோஷியல் சயின்ஸ் சிலபஸ்ல இருந்து டெல்லி சுல்தான் அண்ட் முகல் சாப்டரை ரிமூவ் பண்ணி அதுக்கு பதிலா ஏன்ஷியன்ட் இந்தியன் டைனசிட்டிஸ் ஆன மௌரியா, ஷங்காஸை ஆட் பண்ணிருக்காங்க. IPL ஹிஸ்டரியிலே செகண்ட் ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி ரெக்கார்டை கிரியேட் பண்ண 14 இயர்ஸ் ஓல்டு வைபவ் சூரியவன்ஷிக்கு பீகார் CM 10 lakh rupees கேஷ் ரிவார்டை அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. ஃபாலோ ஃபார் டெய்லி அப்டேட்ஸ்.